அன்பான பெரியோர்களே, ஆசிரியர்களே மற்றும் சக மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியங்களில் மழையின் மகத்துவம் பற்றி இன்று பேச இருக்கின்றேன். மழை என்பது இயற்கையின் மிக அழகான பரிசு. இதன் பயனை பண்டை தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தார்கள். அதனால் தமிழ் இலக்கியங்களில் மழைக்கு ஒரு சிறப்பான இடமுண்டு. விசும்பின் துளி வீழினல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது என்கின்றது திருக்குறள். உலகில் ஒரு சிறிய புல் வாழ்வதற்கு கூட மழை அவசியம் என்பதை அழகாக கூறியுள்ளார் திருவள்ளுவர். பழந்தமிழர்கள் நீர் சுழற்சி பற்றிய அறிவியலை நன்கு அறிந்திருந்தார்கள். இதனை பட்டினப்பாலை பாடல் வரிகளில் காணலாம். வான் முகந்த நீர் மலை பொழியவும், மலை பொழிந்த நீர் கடற்பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போலே. மேலும் சிலப்பதிகாரத்தில் வரும் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் எனும் பாடல் தமிழர்கள் இயற்கையை எவ்வாறு போற்றினார்கள் என்பதற்கு சான்றாகும். தீயினில் தீயெனப் பொழியுதே மழை என்று மழையின் சக்தியை புது கவிதையாக வடித்தார் பாரதியார். இவை தவிர அக்கால பழமொழிகள் கூட மழை வரப்போவதை முன்கூட்டியே அறிவிக்க பாவிக்கப்பட்டன. அகல வட்டம் பகல் மழை, கிட்டத்தில் கட்டினால் எட்டத்தில் மழை, அந்தி மழை அழுதாலும் விடாது, தவளை கத்தினால் மழை வரும். இவ்வாறு பண்டை தமிழர்கள் மழையை பற்றி பரந்த அறிவுடன் இருந்ததை இலக்கியங்களில் கண்டோம். இயற்கையின் கொடையாம் மழையினை போற்றுவோம், இலக்கியங்களில் அதன் உணர்வினை படித்திடுவோம். இயற்கையின் கொடையாம் மழையினை போற்றுவோம், இலக்கியங்களில் அதன் உணர்வினை படித்திடுவோம். நன்றி, வணக்கம்.